ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு பாலா ஆடியோஸ். நான் பார்க்க போகிறதுனா ஒரு வீட்டுக்காக பண்ணியிருக்கேன். ஒரு பைப்பான ஹெவியாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து கீழே வந்து மேட் பிளாக் யூஸ் பண்ணியிருக்கேன், மேலே ஷைனிங் பிளாக் போட்டுருக்கோம், 2 மீட்டர் போட்டுருக்கோம், சுவிட்சிங் போர்டு போட்டுருக்கோம். நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப வந்து AX1, AX2, AX3, USB 6 எல்லாமே டிஸ்பிளே உங்களுக்கு காட்டும். உங்களுக்கு கஸ்டம் ஆர்டர் சொல்லப்போ வந்து இங்கே பிங்க் லைட் கேட்டிருந்தாங்க, இங்கே மல்டிகல் லைட் இங்கேயும் கேட்டிருந்தாங்க. ஸோ லைட் ரொம்ப மைல்டாக கேட்டிருந்தாங்க. ஸோ தான் போட்டுக்கணும். நம்ம கஸ்டமர் நேம் போட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம நேம் போட்டுக்கணும். நம்ம நெக்ஸ்ட் ஆம்போட இன்டீரியர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்முடைய நான் வந்து 6 வந்து 500 டொஷிபால் போட்டிருக்கேன். இது வந்து குவாலிட்டி சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்புக்கு வந்து ஃபஸ்ட்டோட கிராண்ட் சப் போட்டிருக்கேன். மற்ற பிடி சரௌண்ட் சென்று நான் ஸ்ட்ரக்சர் பொலாஜி போட்டிருக்கேன். கஸ்டமர் தான் கேட்டிருந்தாங்க நம்மகிட்ட. சுவிட்சிங் போர்டு தட்ட போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் சுவிட்சிங் போர்டு பக் கன்வெர்ட்டர், நெக்ஸ்ட் லைட்டிங் பக் கன்வெர்ட்டர் போட்டிருக்கேன். ட்ரான்ஸ்ஃபார்மர் ட்ரான்ஸ்ஃபார்மர் ஹெவி தான் போட்டிருக்கேன். 24 வோல்ட் போட்டிருக்கேன். 4 கெப்பாசிட்டி போட்டிருக்கேன். அதே மாதிரி ப்ரொடக்ஷன் போர்டு யூடியூப் போட்டிருக்கேன். சப்பு ஹெவி லெவல் போட்டிருக்கேன். ஸோ குவாலிட்டிஸ் நல்லாயிருக்கும். வயரிங் பாருங்க, வயரிங் ரொம்ப நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.